நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க 50% மானியத்தினை அரசு வழங்குகிறது. இந்த பண்ணை அமைக்க 25% மானியத்தினை தமிழக அரசும் 25% மானியத்தினை நபார்டு வங்கியின் சார்பிலும் மானியமாக வழங்கப்பட இருக்கிறது. மீதமுள்ள 50% மானியத்தினை அரசு சார்பாக கடனாக பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள், தொழில் முனைவோர், சுய உதவிக்குழுக்கள் என தனிநபர் அனைவரும் இந்த மானியத்தை பெறலாம். நீங்கள் இதுவரை கோழிப்பண்ணை குறித்த முன் அனுபவம் பெறாமல் இருந்தாலும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய விண்ணப்பதாரர்களுக்கு மாவட்டங்களில் உள்ள தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பயிற்சி மையங்கள் மூலம் பயிற்சிகள் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் வங்கியிலிருந்து ஒரு ஒப்புதல் கடிதம் அல்லது சொந்த நிதிக்கான சான்றை பெற வேண்டும். அதன்பின் அருகிலுள்ள கால்நடை மருத்துவரிடம் திட்டத்தை குறித்த முழு விவரத்தினையும் விண்ணப்பங்களையும் பெற்று பூர்த்தி செய்து கொடுக்கலாம். தேவையான சான்றுகள் ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், குடும்ப அட்டை, 100 நாள் வேலைவாய்ப்பு அட்டை, நில உரிமை பத்திரம், குடியிருப்பு சான்று, சாதி சான்று, புகைப்படம் 2 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மானியம் ஆண்டுக்காண்டு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதோடு அனைத்து மாவட்டங்களிலும் படிப்படியாக செயல்படுத்தப்பட்டும் வருகின்றது. எனவே அருகிலுள்ள கால்நடை உதவி மருத்துவரை அணுகி விவரங்களை கேட்டு முன்பதிவு செய்யுங்கள். விவசாயம் சார்ந்த மேலும் அதிக தகவலுக்கு கிருஷி ஜாகரன் தமிழ் பக்கத்தை தொடருங்கள்.